வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈச்சர் 560079 சேலுக்கு வந்தது. அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்ஸ்லாம் சேலுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மிஸ் பண்ணுறோன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆலும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டிராக்டர்ஸில் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சருங்க. மாடல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 5600ங்க. இந்த வீட்டோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. இந்த வீட்டோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN25 T9141ங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 22, 2009ங்க. வெஹிக்கிள் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டாட்டாங்க. ஃபிட்னஸ் அப்னு பார்த்தீங்கன்னா 2024 வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் இல்லைங்க, டேக்ஸ் இல்லைங்க. புக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் பெண்டிங்க. இப்போ ஆர்டிஓன்னு பார்த்தீங்கன்னா அரண்யா ஆர்டிஓங்க. இந்த வண்டியோட நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. இப்போ டயரோட கண்டிஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டு பார்த்தீங்கன்னா 40% வரும்னு ஓனாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா அப்படின்னு சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குதுங்க, ஹூக் பெட் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிங்க. பெயிண்ட் ஹெச்பியில் இருக்குதுங்க, ஒரிஜினல் பெயிண்ட் தான் வண்டி இருக்குது. இந்த வண்டியோட ரேட்னு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸ்ட் ரேட்னு ஓனாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் பேசுனா ரேட் குறைச்சிக்குவாங்க. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் இருக்குதுங்க. கீழே டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஓனோட கான்டாக்ட் நம்பர் டீல்ஸ் தரேங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நேரில் பேசினா ரேட்டு குறைச்சிக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆக்டிவ் வீடியோஸ்லாம் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் உங்கள் டாட்டாக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம சேனல் டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டாட்டாவோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை இப்படி உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல்.